ஹலோ காய்ஸ், நான் தாங்க நன்றாக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எப்படி ஈஸியாக ரூம் கார்டு ஃபில் பண்ணுறது டெய்லி வாரமும். இப்போ கில்டு பேர் பார்த்திங்கன்னா கன்னிவெடி. பார்த்திங்கன்னா எவ்வளோ டேக் இருக்குது, 113 டேக் இருக்குது. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும்னு நான் உங்களுக்கு ஒரு சிலதை போட்டு காமிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கோடு போவீங்க. நார்மலாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு கிளாஸ் கோடு போயிட்டு இருங்க, போவோம் இல்லை போயிட்டு இப்போ வேறு ஏதோ புதுசாக ஈவெண்ட் வந்துருக்குது. என்ன ஈவெண்ட்லன்னு தெரியல. நம்ம அதிகமாக டாப்அப் பண்ண மாட்டோம். முன்னாடி தான் பண்ணிகிட்ருப்போம். எப்படிலாம் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரல. முழுக்க யூடியூப்பில் இறங்கிட்டோம். அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு நீங்கள் தான் தரணும். சரி ஓகே, இந்த மாதிரி வேலைன்னு பேசாமல் என்ன பண்ணுவீங்கன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி ஒரு 2 கிரனேடு எடுத்துக்கிட்டு போடுறா மாப்பிள்ளடே போடுறா. இப்படி கிரனேடு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத, இப்படி கிரனேடு எடுத்துகிட்டு நாக் ஆகிட்டு எலிமினேட் ஆகாதீங்க. சொல்கிறத கேளுங்க, எலிமினேட் ஆகாதீங்க. இன்னும் நிறைய பேர் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க. சரி, இதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் டீம்மேட்ஸ், அதாவது உங்கள் கில்டுமேட்ஸை கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போங்க ஃபஸ்ட்டு. சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுறங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம ட்ராகோ கிங் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறங்க. சரி ஓகே, வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வீடியோ பாட்டாக சொல்லுவேன், அதுவும் இது பண்ணிருக்காதீங்க. செகண்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களே பாருங்கள். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஓடிட்டுருக்கோம். நம்ம நம்மளோட எலிமெண்ட்டு தான், சும்மா பாட்டு தான். என்ன பேர்னு வச்சு பார்த்தீங்கன்னா, கீழே எல்லோரும் ஹெல்மெட் ஆகிறானுங்க. என்னன்னு தெரில. ஒரே ஒருத்தர் தான் ஹெல்மெட் ஆகாமல் இருக்கான். சரி, அவனையும் பார்த்தாச்சு. போய் அடிக்கலான்னு போயிட்டு ஒரு ஊமக்குத்து வாங்கிட்டு வருவேன். இல்லையா, பார்த்தீங்களா எப்படி ஊமக்குத்து வாங்கினு சரியான காமெடியான நம்ம பசங்க முடிச்சு விட்ருவானுங்க. என்னடா இது ஸ்வைட்ர ஸ்க்ரீனு. இப்படி ஒரு 2-3 மேட்ச் விக்ட்ரி அடிச்சுட்டு அங்கே ஒருத்தன் முடிச்சிட்டானுங்களா. இந்த மாதிரி ஒரு 2-3 மேட்ச் ஜெயிச்சுட்டு ஒன்று சொல்கிறேன், ஜெயிக்கலையோ ஆனால் தோக்காதீங்க. நான் சொல்கிற ஃபஸ்ட்டு விஷயம், தோக்காதீங்க. தோற்றிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் 5 ப்ளஸ் தான் ஏறும். ஸ்குவாடாக பண்ணால் கூட ஒரு ஸ்குவாடுக்கு 4 பேர் அவுட் ஆனால் 20 பாயிண்ட்டு தான் ஏறும். அதுவே நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா டபுள் மடங்காக ஏறும், 40 பாயிண்ட் ஏறும். ஓகேவா, ஜெயிச்சிங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கும் 10 பாயிண்ட் ஏறும். இப்போ ஒன்ட்டா படிக்கலாம் ட்ரை பண்ண, ஒன்ட்டா விழலை. இந்த டைம் இந்த மேட்ச் நான் ஊமக்குத்து வாங்கினேன். ஆமாம்மா, சரியான ஊமக்குத்து பாருங்களேன். அவன் சரியான பிளேயர் காசு. ஆனால் உண்மையிலே வாட்டேரி கில் அடித்தான். எங்கள் டீம்மேட்ஸ் மொத்த பேர்த்தையும் சொல்லிட்டான். க்ளோவால் அப்போ தீர்ந்து போச்சு. க்ரோனாவும் இல்லை, க்ளோவாலும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ எனக்கு சரியான ஊமை குத்துவாங்க. என்கிட்ட ஏதாச்சும் கிரனைட் இருக்கான்னு பார்ப்பேன். கிரனைட் இருந்துச்சுன்னா கூட எப்படியோ போட்டு குக் பண்ணி போட்டு வீசியிருப்பான். எமௌண்ட்லாம் போட்டு காண்டேற்றுவாங்க. ஆனால் சீரியஸாகவே காண்டேற்றுனான். அப்பயும் அடிக்கலான்னு பார்ப்பேன், மிஸ் ஆயிடுச்சு. இப்போ எமௌண்ட் போடுவான் பாருங்க. அவன் கையை அடிக்கலான்னு போவேன், ரெட் மார்க் இல்லைல்ல. மறுபடியும் ரோஸ் கொடுக்குற எமௌண்ட்லாம் போடுறான் பாருங்களா. ஜம்ப் பண்ணும்போது அடிக்கலான்னு பார்த்தேன், மிஸ் ஆயிடுறான். அடிக்க முடியாது போல். அந்த மாதிரி இருந்தால் ரோஸ் கொடுக்குற அமௌண்ட் போட்டு சீரியஸாலுமே காண்டேற்றுவான். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா சரியான ஊமக்குத்து. ஆனால் சரியான பிள்ளை பார்த்திங்கன்னா என்கிட்ட க்ளோவால் இல்லை, க்ரோனோவில் எப்படியாச்சும் இருந்தால் ஜெயிச்சிருப்பேன். அப்புறம் நான் சொன்னல, தோக்காதீங்கன்னு. இந்த மாதிரி உங்கள் கில்டுமேட்ஸை கூட்டிகிட்டு போயிட்டு தோக்காதீங்க. இப்படி வெறுங்கையோட வராதிங்க. பட் ஆனால் இதுவே ஒரு கிளாஸ் கோடு போங்க. அவனே தான் இவன் பார்த்திங்கன்னா இப்படி விக்டரி நல்லா அடிங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தன் இங்கே இருப்பான், அவன் குக் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா இல்லை. அவன்
எங்கேயோ காணாமல் போயிட்டான். ஆனால் செம ட்ரிக்கி யூஸ் பண்ணிட்டு அந்த சைடு போயிட்டான். பார்த்திங்கன்னா நான் தான் கடைசியில் அடிப்பேன். ஆனால் பாருங்கள், நீங்களே பாருங்கள், கடைசியில் நான் தான் இருப்பேன். இந்த மாதிரி பண்ணுங்க கைஸ். பூயா அடிங்க. பூயா அடிச்சிங்கன்னா 10 பாயிண்ட் ஏறும். டபுள் மடங்க நீங்கள் தோக்கத்துக்கு பதிலாக ஜெயிச்சிங்கன்னா டபுள் பாயிண்ட் ஏறும். இந்த மாதிரி சந்தோஷமாக பூயா அடிச்சிட்டேன் அப்படின்னு கையை தூக்கிட்டு போகலாம். இங்கே அடிக்கடி வண்டி சவுண்ட்லாம் கேட்கும், அது எதுவும் கண்டுக்காதீங்க. பார்த்தீங்கன்னா அப்போ ஸ்டார்டிங்கில் எவ்வளோ இருந்துச்சு? 113 டேக். இப்போ பார்த்தீங்கன்னா 440 140 வாய் வேறு கொள்ளாதே, 140 ஏதோ இருக்குது. சரி காய்ஸ், பாய் காய்ஸ். இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். ஓகே காய்ஸ், பாய் காய்ஸ்.